Hi was welcome to Deva home decors. நான் உங்கள் தேவ பேசுகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற வீடியோ மூங்கில் தட்டி. இந்த ஆர்டர் எங்கே கம்ப்ளீட் பண்ணிக்கின்னு பார்த்தீங்கன்னா குமாரபாளையத்தில் மிஸ்டர் சீனிவாஸ் சார் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வீட்டில் மாடியில் பால்கனியில் போட்டிருக்காரு. சரிங்களா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா கனரா பேங்கில் மேனேஜர் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. சரிங்களா சார், நம்மளோட வீடியோ யூடியூப்பில் பார்த்துட்டு கூப்பிட்டாரு. நேரில் போனால் மாடல் கொண்டு போய் காமிச்சோம். ஓகேன்னு சொல்லிட்டாரு. சரிங்களா, அதனால் அவங்க வீட்டில் போட்டுக்கிறேன் பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பால்கனி போட்டுக்கலாம். சரிங்களா, ஸோ உள்ளே வந்து நம்ம வெளியே பார்க்கலாம், ஆனால் வெளியேருந்து உள்ளே பார்க்க முடியாது. சரிங்களா, இது வந்து பார்த்தோன்னா நம்ம பெயிண்ட் பண்ணி போட்டுக்கலாம். அவர் வந்து பார்த்தோன்னா பெயிண்ட் வேணால் எனக்கு கரையாமல் வந்து வார்னிஷ் மட்டும் அடிச்சு கொடுத்துருக்காரு, பண்ணி கொடுத்துக்கிறோம். சரிங்களா, இதில் பெயிண்ட் பண்ணிக்கலாம். உங்கள் வாலில் என்ன கலர் இருக்கோ அந்த கலர் அடிச்சுக்கலாம். சரிங்களா, டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துக்கிறோம். தேவை அப்படின்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நன்றி, வணக்கம்.